What is up, family? Welcome back to a new video. So, நம்ம கண்ணுக்கு ஒரு வேற லெவலான வண்டி நின்னுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வண்டி தான் இன்னைக்கு நம்ம வந்து ரிவ்யூ எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் சூப்பர் பைக் ரிவ்யூன்னு நான் சொல்லலாம். ஸோ இது வந்து யாரோட வண்டி அப்படின்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட வண்டி. அவங்களுக்கு ஆல்ரெடி அவனுக்கு தெரிஞ்சுக்க என்னோட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அது யாருன்னு தெரிஞ்சிருக்கோம். மிஸ்டர் பைக்கர் பாய், அவனோட பைக் தான் இது. ஸோ ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ஹிம், அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு நிறைய பேருக்கு ஃபெமிலியராக இருக்கலாம், ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பார்க்காம இருந்திருப்பீங்க. இந்த வண்டி வந்து தமிழ்நாட்டிலேயே 2 வண்டி தான் இருக்குது. ஸோ இது என்ன கம்பெனினா சிஎஃப் மோட்டோ அப்படிங்கிற ஒரு பிராண்டு தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் மாடல் பேர் சிஎஃப் மோட்டோ 650 MT. எம்டினா மவுண்டைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்போர்ட்ஸ் டூரர் இது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அலாய் வீல்ஸு அண்டு ஒய்டான டயர்ஸு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ கைஸ், வளவலான்னு பேசிட்டு இருக்காம டேரெக்டாக நம்ம ரிவ்யூக்கு போயிடலாம். ஸோ சினிமேட்டிக் ஷாட்ஸ் கம்மிங் இன் 3, 2, 1. ஸோ கைஸ், இவர் தான் நம்மளுடைய ஃப்ரெண்டு. ஸோ இவரோட பைக் தான் இந்த சிஎஃப் மோட்டோ 650. ஸோ ஸ்ரீ, நம்ம வண்டியை பற்றி உங்களுடைய பொண்ணான கருத்துக்களை கூறவும், நீங்கள் ஏன் இந்த வண்டி வாங்கினீங்க, எப்போ வாங்கினீங்க, இந்த வியூவர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் இன்கேஸ் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா, ஸோ நீங்கள் ஏன் இந்த வண்டி வாங்கினீங்க, இதை வண்டி பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வண்டி பார்த்து வச்சுருந்தீங்க? எடுத்தோடனே இந்த மாதிரி ஐஎஸ்சிசி வந்து வாங்காதீங்க, ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோதான் ஆயிருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து NS 160 ஸ்டார்ட் பண்ணேன், ஒண்டர்ஃபுல் மோட்டர் சைக்கிள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 2 இயர்ஸ் ஓட்டி அப்புறம் டியூக் 200 வாங்கினேன். அதோ 160 ஓட்டிட்டு 200க்கு அந்த KTM வந்து செம்ம பவர் எனக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு 390 புக்கிங் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஏன் கொஞ்சம் தாண்டி சூப்பர் பைக் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம். ஆக்சுவலாக சூப்பர் பைக்ஸ்லாம் கேஸ் இருக்கும்ல, ஆரில் பண்ணலாம் பிளான் பண்ணோம். நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பார்த்த பைக் வந்து வெர்சஸ் 650. நாங்கள் வந்து அதை பார்த்து புக் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்ன பிரச்சனைனா ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு, வெயிட் எடுத்து ரொம்ப உங்களுக்கே தெரியும். வந்து கவாசிக்கு வாட்டர் சர்வீஸே 1000 rupees சொல்லுவாங்க. சரி, அதனால் அந்த வண்டியை ரிஜெக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பெல்லி TRK பார்த்தேன். அது ஓகே ஆயிடுச்சு, புக்கிங்லாம் பண்ணி டெலிவரி டைம் ஆயிடுச்சு. ஆனால் என்ன பிரச்சனை, வெறும் 500cc. நம்ம வந்து 500cc 650 டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் அதுவும் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். சுசுகி விஸ்டோம் வந்து அதிகமாக எனக்கு ஒரு மாதிரி அந்த சுசுகி பிராண்டே எனக்கு என் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் ஆளுக்கு பிடிக்காது. சரி, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கும் போது சிஎஃப் மோட்டோ சஜஸ்ட் பண்ணாங்க. சரி, ஓகே நம்ம போய் பார்ப்போமே, ஷோரூம் கால் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே கொண்டு வந்தாங்க. டெஸ்ட் பைக்கு கொண்டு வந்து ஓட்டி போய் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஓட்டி பார்த்து நிறைய ஸ்பெசிஃபிகேஷனு நான் எதுக்கு பார்த்த இந்த என்னோட பட்ஜெட் வந்து 6.30 lakhs அதை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயே வந்து 6.30 கரெக்டாக வந்துச்சு. அதில் போய் ஸ்பெசிஃபிகேஷன் மற்ற பைக் கம்பேர் பண்ணி இந்த பைக் செம்மையாச்சு. பவர் சூப்பராக இருந்துச்சு சொல்ல முடியும். பீஸ்ட் ஒரு மினி பீஸ்டே உள்ள அப்படியே போட்டு வச்சுக்கிறாங்க. ஒன் ஆஃப் ரீசன் இது வண்டி எடுத்ததுக்கு வந்து நம்ம KTMோட இன்ஜின்ஸ் நமக்கு தெரியும், அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மேனுஃபேக்சரிங் டிசைன் ஃபஸ்ட்டு அவங்க டிசைன் பண்ணுற KTM இன்ஜின் டிசைன் பண்ணதே இவங்க தான், சிஎஃப் மட்டும் தான். அது எத்தனை பேருக்கு எனக்கே தெரியாது, இது வண்டி வாங்கின தெரிஞ்சுது. அதான் இந்த வண்டி வாங்கின ரீசன்ஸ். அதுவும் இல்லாமல் கம்ஃபர்ட் எங்காச்சும் நான் டூரிங் நல்லா பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும், ஜிவி ப்ரோ நான் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு தெரியும், அதே சுற்றிட்டு இருப்போம். ட்ராவலிங் பண்ணுறதுக்கு ஏன் கம்ஃபர்டபுளாக ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கலாம்னு பார்க்கும்போது நம்ம சிஎஃப் பண்ணுறோம். சரி, ஓகே ப்ரோ. இவ்வளோ நேரம் வந்து உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி நீங்கள் ஏன் வாங்கினீங்க அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு செம்மையான ஸ்டோரி. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து ட்ரிப்ஸ் அடிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஓவரால் உங்களுக்கு வந்து ஏன்னா நீங்கள் ஓன் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து உங்களோட ஃபீல் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அது நீங்கள் சொல்லுங்கள். ஆக்சுவலாக அதான் கம்ஃபர்டபுள், செம்ம கம்ஃபர்டாக. இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு பெரிய ட்ரிப்பு திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாவோட பிள்ளைலாம் போயிருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு பைக்ஸ் அதிகமாக பிடிக்கும், ஆனால் எவ்வளோ காசு கொடுத்து பைக் எங்கள் வீட்டில் செருப்பாக அடிச்சாங்க. அப்புறம் எங்கள் அப்பா வந்து எங்கன்னா ஒரு டைம் வாங்கப்பான்னு கூப்பிட்டு நாங்கள் போயிருந்தோம் திருவண்ணாமலைக்கு. நான் ஸ்டாப் போய்ட்டு எங்கேயுமே நிற்கல. போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அப்பா கிட்ட சொன்னாங்க, அப்படியே காரில் போய் முதுகாக லைட்டாக வலிச்சுது. ஆக்சுவலி ஆல்டோயிட் அந்த கார் வச்சுக்கோ, அது வலிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் பைக்கில் பிள்ளைலாம் உட்காந்து எனக்கு சும்மா பெயின் இல்லை, வண்டி வாங்கினதுக்காக ஒருத்துன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக சாஃப்ட்டு அப்படியே உட்காந்து ஓட்டமாக அப்படியே நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வச்சு செம்ம த்ரில்லாக இருந்துச்சு. ஓட்டருக்கும் லைட்டிங் எல்லாமே ஒன்றுமே குறை இல்லை, இன்ஜின் ப்ராப்ளம் எதுவுமே வரல. சூப்பராக செம்ம பட்டர் ஸ்மூத்தாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓட்டிட்டு சூப்பராக ஓகே சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் வந்து இந்த வண்டியோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் வச்சுட்டு போகலாம். அட்வான்டேஜ் என்னன்னா 6.8 லேக்ஸு 650cc இவ்வளோ, அதுவும் இவங்க காம்ப்ளிமெண்ட்டாக கிராஷ் கார்டும் கொடுத்துறாங்க. நம்ம வண்டி செம்ம சேஃப்டியாக இருக்குது. கீழே இருந்தாலும் முடியுது எவ்வளோ புதுசாக பெரிய ப்ராஜெக்ட் ஆகிக்குதுங்க. அதனால் அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு என்ன அட்வான்டேஜ் எனக்கு மூட்ஸ் 2 மோட் கொடுத்தாங்க. டூரிங் மோட் வந்து செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஹைவேஸில் போகும்போது வந்து டூரிங் மோட்டை வச்சு ஓட்டுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் மோடு நல்லா இருக்குது. ஆனால் மைலேஜ் கிடைக்கப்படுது சொல்ல போனால். இன்ஜின் ரொம்ப ஹீட் ஆகுது. ஆனால் பவர் அதுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. தூக்கி போடணும் ஃப்ரண்ட்டில். பில்லியன் உட்காந்துருக்கும் போது ஸ்போர்ட்ஸ் மோட் ஓட்டினீங்கன்னா காலி. மற்றபடி நல்லா ஆடம் அக்சஸ் எதுவும் போடல. நான் இப்போ என்ன பிளான் பண்ணிக்கிறேன்னா சேலரி ஸ்டே டாப் பாக்ஸும் அந்த டாப் ரேக்கும் இப்போ செட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். எக்ஸாஸ்ட் மாற்றிங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கே ஒருத்தர் ஒயிட் கலர் பைக் கோயம்புத்தூர் வச்சுருக்காரு. அவரோட வண்டியில் எக்ஸாஸ்ட் போட்டுருக்காரு. சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு எக்ஸாஸ்ட் பைக் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அந்த வண்டி அந்த இன்லைன் டூ அந்த பேலட் சவுண்டு வந்து இந்த விசில் சவுண்ட் ஒரு நாய்ஸ் நல்லா க்யூட்டாக இருக்கும் கேட்குறதுக்கு. அதனால அப்படியே வச்சுருக்கேன். அதை அப்படியே வச்சுக்கலான்னு விட்டேன். ஃபஸ்ட்டு மாடிஃபிகேஷன் என்ன பண்ணணும் ஐடியானா தான் அந்த டாப் பாக்ஸு ஃபுல் டூரிங் கம்ப்ளீட்டாக டூரிங்கு தேவை, எல்லாம் டூரிங் தான் இருக்குது. இப்போ வண்டி எடுத்து எடுத்துகிட்டு எங்கேயாச்சும் போட்டு இருப்பாங்க. இது டாப் பாக்ஸும் சேண்டில் ஸ்டே மட்டும் போட்டால் மட்டும் போதும் தான் இப்போ வைக்க. அப்போ வந்து வண்டி இந்த கலர் மட்டும் தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்மளுக்கு எந்த கலர் வேணும் நம்ம மாடிஃபை பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் டெலிவரி கொடுக்கும்போதே அவங்க கூட சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கார் ரெடி பண்ணி பெயிண்ட்லாம் மாற்றி உங்களுக்கு அந்த ஆர்சிப்லேயும் உங்களுக்கு வந்து நம்ம எந்த பெயிண்ட்டும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஒன் ஆஃப் அட்வான்டேஜ். உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் தான் தருவாங்க வண்டி வாங்கும்போது. உங்களுக்கு லைக் ஜிபிஎஸ் மாற்றி ஆஃபர் பாதி ரேட்டில் கொடுப்பாங்க. இதுமாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வண்டிக்கு அதை ஆடம் எக்ஸைஸ் போட்டு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ் தான் இங்கே பாருங்க வண்டி சார் இது மட்டும் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு மட்டுமா இல்லை வந்து எல்லா வண்டிக்குமா இப்போதைக்கு தெரியல. அது லைட்டாக அதை வந்து லைட்டாக ஆடிட்டே இருக்கும். அது ஷோரூமில் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்கன்னா ப்ரோ அது லைட்டாக மைனர் டிஃபெக்டாக இருக்கும். ஷோரூமில் அது கால் பண்ணி கேட்டால் அவங்க வந்து ப்ரோ மைனர் டிஃபெக்டாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம், நீங்கள் காஸ்ட் எது பே பண்ணாலும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோன்னு சொல்லிட்டாங்க. அது இப்போ ஆர்டர் போட்டு வந்ததுன்னா மாட்டிடுவோம். அந்த ஸ்க்ரூ டைப்பே அட்ஜஸ்ட் பண்ணி தரேன் மாட்டி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. மற்ற டிஸ்அட்வான்டேஜ்னா இன்ஜின் ஹீட்டுங்க. இன்ஜின் ஹீட்டு வேறு லெவலாக இருக்கும். ஷார்ட்ஸ்லாம் போட்டு போட்டிங்கன்னா அப்படியே ஜல்திரி சிக்கன் தான் காலலாம். அதே சொன்னேன் எப்பவுமே இந்த வண்டி மட்டும் இல்லை ஐஎஃப்சி பைக்ஸ் எது ஓட்டினாலே ஃபேன்ட்டு ஷூஸ் போட்டு விட்டுருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஹீட் அவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணால் அவ்வளோ அப்புறம் இன்ஜின் உங்களுக்கு தெரியும் கேடிஎம்லேயே எவ்வளோ இன்ஜின் ஹீட் ப்ரொவைட் பண்ணணுன்னு. அதே மாதிரி 650cc அதாவது டபுள் ட்ரிபிளாக இருக்கும். இன்னும் பவர் அதிகமாக தௌசண்ட்லாம் படிக்கணும்னா அப்படியே அடுப்புமே அனலாக கொதிக்கும். எப்பவுமே என்ன சஜஷன் தான் ஷூஸ் அப்புறம் வந்து ஒரு ஃபேன்ட்டு போட்டு ஓட்டுங்க. தயவுசெய்து ஷார்ட்ஸ் போட்டு ஓட்டாதீங்க. அதை பார்த்தீங்கன்னா சிஎஃப் மோட்டோ பிராண்டை வந்து அவ்வளோவா வெளியே தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஃபியூச்சர் நல்லா தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா நானே எனக்கு தெரியாமல் தான் வாங்கி அந்த பவர் நல்லா ரிலேஸ் ஆகிடுச்சு நல்லா ஓட்டுறது எப்படி இது பவர் இன்ஜின் காம்ப மெயின்டெனன்ஸும் ரொம்ப பெருசாக இருக்காது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிஞ்சு செகண்ட் சர்வீஸ் நெக்ஸ்ட் வீக் செகண்ட் சர்வீஸ் போகுது. ஆல்மோஸ்ட் வாங்கி 1 year ஆக போகுது என் வண்டி. கரெக்டாக 2022 ஜானில் வாங்கினா 23 வந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 7,000 கிட்ட வந்துச்சு. நார்மல் 7 ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்துச்சு. செகண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 13,000 கூட சொல்லிக்கிறாங்க ஷோரூமில். ஆனால் ஒரு அஃபோர்டபுள் ரேஸ் தான். ப்ரைஸும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வாங்கி நல்லா தாராளமாக ஓட்டலாம். ஸோ ஓகே ப்ரோ, சூப்பர். அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி நீங்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க நான் நினைக்கிறேன் நான். ஸோ எனக்குமே நிறைய விஷயங்கள் இந்த வண்டியை பற்றி புரிஞ்சது. என்னன்னா நம்ம யாரும் புதுசாக ஒரு மாடல் வந்து அடாப்ட் பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை RC 200 பார்த்துக்கோங்க, பழைய மாடல் அழகாச்சு. இப்போ புது மாடல் வந்தோடனே எல்லாருமே கேவலமாக இந்த வெப்சைட் போய் அவ்வளோ கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் அந்த வண்டி தான் செம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தான் அடாப்ட் ஆகிக்கிறோம். இந்த வண்டி ஒன்றும் யாரும் பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வண்டி தான் இங்கே இருக்குது. இந்த வண்டி நீங்கள் RC மாதிரி பழைய மாடல் டு புது மாடல் அடாப்ட் ஆகும். அதையும் அடாப்ட் ஆகுங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. மேக்ஸிமம் இந்த வண்டி யார் ரோட்டில் பார்க்குறதா உங்களுக்கு எதுவும் தெரியல. ஆக்சுவலாக இதில் வந்து 300cc பைக்ஸ் கூட இருக்குது. அது 320 கம்பேர் பண்ணலாம். இன்ஜின் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பெஷிஃபிக் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர் ஷோரூமுக்கு, சென்னையில் பெங்களூர் ஷோரூமுக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. அவங்க டெஸ்ட்டை வீட்டுக்கு நியர்பை 100 kilometers எடுத்துகிட்டு வருவாங்க. ஷோரூம் வீட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க வண்டியை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லது. தமிழ்நாட்டிலே இது வந்து செகண்ட் பைக்குன்னு நீங்கள் வந்து சொன்னீங்க. 2 வண்டி தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ இந்த வண்டி நீங்கள் ரோட்டில் ஓட்டும் போது, ஏன்னா நிறைய பேத்துக்கு இந்த வண்டி வந்து நேரில் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. நிறையா நியூஸ் பார்த்துருப்பாங்க, சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ நேரில் வந்து மக்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அவங்க என்னென்னலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, என்னென்ன மாதிரிலாம் ரியாக்ஷன்ஸ் நடந்திருக்கு? ப்ரோ ஒன்று வந்து நிறைய பேர் இந்த வண்டி பார்த்துட்டாங்க. ரோட்டில் நான் ட்ரிப் போகும்போது பார்ப்பாங்க. பார்த்துட்டு இம்போர்ட்டர் பைக்காக கேட்குறாங்க. அதான் யாருக்கும் இந்த வண்டி வந்து வெளியே தெரியல. என்ன சொல்கிறேன்னா ரோட் ப்ளஸ் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்து சூப்பராக இருக்கும். என்ன வண்டி நிறைய பேர் கேட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. நிறைய பேர் பார்த்து நிறைய நெட்டில் வண்டி இன்ஸ்டாகிராம் வாங்கி போய்க்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வண்டி அதான் யாருக்கும் இந்த பிராண்ட் ஒன்றும் வெளியே தெரியல. அவ்வளோ தெரிஞ்சால் வந்து இன்னும் நல்லா பாப்புலர் ஆகும்னு நினைக்கிறேன். நான் தெரிஞ்சு ரோட் ப்ரெசன்ஸ் சூப்பராக. உங்களுக்கு ஒரு வண்டி யூனிக்கான பைக் வாங்கணும்னா நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஓகே ப்ரோ.
ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பற்றி கேட்கக்கூடாது, மைலேஜ் எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குது? ப்ரோ நான் எப்பவுமே பைக்ஸ் வாங்கினா அதோட பர்ஃபார்மன்ஸ் அப்புறம் வந்து அந்த ஃபீல் என்ஜாய்மெண்ட் வாங்கினதுக்கு ஒர்த்தாக இருக்குதா, அப்போ நம்ம அந்த மாதிரி கம்ஃபர்ட் நம்ம ரைடு வாங்குறது ரைட் பண்ணுறதுக்கு அந்த ரைட் கம்ஃபர்ட்டாக பார்ப்பேன், மைலேஜ் பார்க்க மாட்டேன். மைலேஜ் வந்து எனக்கு ஷோரூமில் நம்ம கிளைம் பண்ணாங்க 25 கிளைம் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் அவ்வளோ தர மாதிரி எனக்கு தெரியல. பார்ட்ஸ் அவைலபிலிட்டி பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா காவாசிக்கெலாம் பார்ட்ஸ் ஆர்டர் பண்ணி 1 மந்த் செக் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பார்ட்ஸ் ஆர்டர் பண்ணி வித்தின் 2 வீக்ஸ் கூட உங்களுக்கு வந்துடும். அதோட அட்வான்டேஜ் இதில் மெயின்டெனன்ஸ் வந்து ரீசனபிள் மெயின்டெனன்ஸ் தான். நம்ம ஒழுங்காக ஓட்டினா ஒழுங்காக மெயின்டெனன்ஸ் இருக்கும், டெம்ப் அடிச்சு தூக்கிட்டா மொத்தமாக மெயின்டெனன்ஸ் வச்சிடும். இந்த வண்டியில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்கு ப்ரோ? நீங்கள் இந்த கலர் சூஸ் பண்ணீங்க? ஆக்சுவலாக நான் வாங்கும்போது வந்து ப்ளூ, இந்த இது பார்க்குறீங்களா ப்ளூ வித் பிளாக், அப்புறம் வந்து ஒயிட், பியூர் ஒயிட் மட்டும் இருக்கும், ஒரு ஸ்டிக்கரிங் இருக்குது அதில். ஆக்சுவலாக ஒயிட்டில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இப்போ கேடிஎம் ஆரஞ்சு சிக்னேச்சர் கலர் இருப்பாங்க, அது வந்து ப்ளூ வந்து பிராண்டோட சிக்னேச்சர் கலர். இதில் வந்து இந்த கலர் மட்டும் நமக்கு இருக்கிற எல்லா கலர் வெரைட்டிஸ் இருக்குது. அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து புக்கிங் பண்ணும்போது நீங்கள் எந்த கலர் வேணும் மென்ஷன் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா அவங்க அந்தளவுக்கு அந்த கலர் தகுந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணி ஆர்சிட் சேஞ்ச் பண்ணி மொத்தமாக கொடுத்துருவாங்க. எந்த கலர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் ப்ரோ, என்ன கலர் என்ன டிசைன் வேணாலும் நம்ம ஷோரூம்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஓகே ஓகே. இப்போ நம்மளுக்கு ஒரு டிசைன் வேணும், அதை வந்து நம்ம அவங்ககிட்ட இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் நம்மளே டிசைன் பண்ணி கொடுத்தாலும் பண்ணி கொடுத்துருவோம். பே பண்ணுற மாதிரி இருக்கும், இந்த கலர் தகுந்த மாதிரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, பே பண்ணால் அவங்களே டெலிவரி டைம்ல பண்ணி ஆர்டிஓவில் ரெஜிஸ்டர் பண்ணி அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. பரவாயில்ல, இது நல்லா இருக்கே. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு நம்ம, அதான் அந்த ஷோரூம்ல வந்து நிறைய ஆஃபர்ஸ் பண்றாங்க. ஓகே, இப்போ புதுசாக லான்ச் பண்ண வண்டிலாம் நிறைய ஒன்றும் தெரியல. போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் நிறைய உங்களுக்கு நல்லா அட்வான்டேஜ் நல்லா ஆஃபர். வண்டி வந்து 6.3 lakhsக்கு நீங்கள் வாங்கினது ஒர்த்தா? ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சஜஷன் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ப்ரோ நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவோம், உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் பைக் வாங்கணும், மிட் ரேஞ்சில் சூப்பர் பைக் வாங்கணும், 650cc பைக் வாங்கணும், அதுவும் ட்வின் சிலிண்டர் இந்த மாதிரி வாங்கணும், அட்வென்ச்சராக வாங்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தாராளமாக இந்த பைக் வரலாம். நிறைய ஆஃபர்ஸும் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் எப்படி சொல்கிறது, அதாவது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும் மெயின்டெனன்ஸு, அதனால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்கும், ஸ்பேர்ஸும் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும், சர்வீஸும் உங்களுக்கு சப்போர்ட் நல்லா சர்வீஸ் சப்போர்ட் நல்லாயிருக்கும். 6.8 lakhs கொடுத்து இந்த வண்டி வாங்க ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் என் வண்டி ஓட்டி தானே வந்தீங்க, உங்களை வந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக என்னென்னா டு பி ஃப்ராங்க் வந்து சீரியஸ்லி வேறு லெவலில் இருந்துச்சு. அதை நான் அட்மிட் பண்ணியே ஆகணும். ஏன்னா பெர்ஃபார்மன்ஸு அந்த கம்ஃபர்ட்டு ஸோ அதெல்லாம் வந்து சீரியஸ்லி வேறு லெவலில் இருந்துச்சு ப்ரோ. எப்படி சொல்கிறது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா ஒரு ரைடிங் ஸ்டான்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக உட்காந்த மாதிரி, ஆல்சோ அந்த கீழே வந்து அந்த என்ஜின் வந்து அந்த என்ஜினோட பம்பு அதோட புல்லிங்கு சீரியஸ்லி வந்து அது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ கைஸ் ஓவரால் வந்து இந்த வண்டி வந்து நான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்பின் எடுத்துகிட்டு போனேன். சீரியஸ்லி வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த அந்த ஸ்டான்ஸாக இருக்கட்டும், லைக் கம்ஃபர்ட்னஸாக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், புல்லிங்காக இருக்கட்டும், சீரியஸ்லி வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த வண்டி வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா போய் ஃபஸ்ட்டு போய் வந்து ஒரு டெஸ்ட் ரைட் எடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சீரியஸ்லி நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இதை வந்து வண்டி டெலிவரி எடுக்கும்போது ரோட் டயர்ஸாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இது ஓகேனா ஓட்டுங்க. உங்களுக்கு ஆஃப் ரோடிங் பண்ணணும்னா இதுக்கு தனியாக ஆஃப் ரோடிங் டயர் இருக்குது, அதை வாங்கி போட்டிங்கன்னா பக்காவாக ஆஃப் ரோடிங் பண்ணலாம். ஃபுட் பேக்கில் வந்து அந்த பட்டன்ஸ் பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க, கழட்டிட்டு மேலே சின்ன ஷூ நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துரும். ஆஃப் ரோடிங் தெரிக்கவில்லை அந்த வண்டியில். ஸோ சீரியஸ்லி இந்த வண்டி வந்து நன்றாகவே உள்ளது என்று கூறலாம். ஸோ கைஸ் நீங்கள் இந்த வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு போய் டேரெக்டாக போய் ஒரு டெஸ்ட் ரைட் எடுத்து பாருங்கள். நியர்பை ஷோரூம்ஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது அண்டு சென்னையில் இருக்குது இந்த ஷோரூமு தமிழ்நாட்டுக்குள்ளே. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் போய் வண்டி வந்து டெஸ்ட் ரைட் எடுத்து பாருங்கள். ஆக்சுவலாக அவர் சொன்ன மாதிரி ஷோரூம் வந்து 100 kilometer ரேடியஸில் வந்து அவங்க வந்து டெஸ்ட் ரைட் வந்து அவங்க டேரெக்டாக வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு வந்து தராங்கன்னு சொல்லி வந்து இந்த வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக அவங்க ஷோரூமுக்கு கால் பண்ணி பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்சோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகேனா வந்து நீங்கள் இப்போ வந்து டேரெக்டாக புக்கிங்ஸ் எடுத்துக்கலாம் as per your interest. So that's the video of ownership experience of 2022 CF Moto 650 MT. So see you soon in the next video guys. Bye.